நண்பா, நீங்கள் பார்த்துருக்கு தனி ஒருவன் சேனல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ரியலி சாரி நண்பா, கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் விட்டதுக்கு. இன்றைக்கி போனஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் புதுசாக 2 செக்மெண்ட் ஆரம்பிக்க போகிறோம். ஒன்று பேசிக் லாஸ், இன்னொரு விஷயம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ். இது மட்டும் இல்லாமல் புது செக்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்காக ரெடி ஆகிட்டுருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ப்ளீஸ் சப்போர்ட் காய்ஸ். விஷ் யூ வெல்த். தேங்க்யூ. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.